அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் SJB. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சிக்கன் கிரேவி. சும்மா சக்கத்தியான ஒரு சிக்கன் கிரேவிங்க. நிறைய ஐட்டம்லாம் கிடையாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை அதை வச்சு சும்மா டாப்பு டக்கர் சிக்கன் கிரேவி செய்யலாம். பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி சிக்கன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். முதல்ல ஒரு 100 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இப்போ சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவில் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் வறுபட்டதுமே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. நம்ம இப்போது 1.25 kg சிக்கனுக்கு இந்த அளவு. வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2 டீஸ்பூன், இது 1 டீஸ்பூன், அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சும்மா லைட்டாக வதக்கலாம் ஒரு 1 மினிட்டு. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி நீட்டு வாக்கில். இதை 4 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தக்காளி நம்ம சேர்த்து செய்கிறப்போ சிக்கனில் அந்த புளிப்பு நல்லா இறங்கியிருக்கும். தக்காளி வதங்கின பிறகு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க, தேவைப்பட்டப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் ஃபுல்லாக இருக்கிறதுனால. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். வெங்காயம் நம்ம 6 வெங்காயம் யூஸ் பண்ணதுனால ஸ்வீட்டும் கொஞ்சம் வருங்க இந்த சிக்கன் கிரேவியில். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். அடுத்து 1.25 சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுவோம் இந்த மாதிரி. இப்போது கொஞ்சம் தண்ணி, ஏன்னா நம்ம கிரேவியில் நிறைய தண்ணி ஊற்றினா குருமாவாகிடும். சும்மா ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியதுதாங்க. சிக்கன் 20 மினிட்ஸில் வெந்துடும். இப்போ என்னன்னா 20 மினிட்ஸ் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. 10 மினிட்ஸ்க்கு ஒரு டைமை நம்ம சும்மா கலக்கி விட்டுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வைப்போம். அவ்வளோதாங்க, சிக்கன் முடிஞ்சிச்சு. 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தேவையானது கொத்தமல்லி மேலே தூவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இறக்க வேண்டியது தாங்க. செம்மையான வாசனை, சக்கத்தியான ஒரு சிக்கன் கிரேவி. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இடியாப்பத்துக்கு சப்பாத்திக்கு இதை அடிச்சிக்கவே முடியாது. சூப்பர். பாருங்கள், இடியாப்பத்து மேலே சிக்கனை வச்சுட்டு அதை பிச்சு எடுத்து சாப்பிட்றப்போ மீதி ஃபீட்பேக்கு என் பையன் சொல்லுவான், கேட்டுங்க. தேங்க்யூ. எப்படி இருக்குது டிங்கு? தக்காளி போட்டதுனால அந்த புளிப்பு, வெங்காயத்தோட ஸ்வீட்டு, நல்லா காரமாக எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. சிக்கனும் சூப்பராக வெந்திருக்கு. ஏதோ சிக்கன் எப்படி வந்திருக்கு காமி? அமுத்தினாலே அதுக்கு போன மாதிரி. ஓ, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கா? அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஏதோ உன்னோட ஃபீட்பேக் என்ன தான் சொல்ல வர? மொத்தத்தில் ஒரு ரோட் சைட் ஸ்டைலில் வந்து நல்லா சூப்பராக அந்த அந்த ஸ்டைலில் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி டிஷ் செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரா. இடியாப்பத்தோட இதுதான் பெஸ்ட் காம்பினேஷனாக இடியாப்பம் சொல்லலாம்.